Hi and hello friends. So welcome back to channel again. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி படிக்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வீட்டில் நாம் எல்லாரும் யூஸ் பண்ணுற இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ரியல் டைம் அப்ளிகேஷனான எலக்ட்ரிக் வாட்டர் ஹீட்டர் பற்றி தான் படிக்க போகிறோம். அதாவது வந்து அதோட ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷன் என்ன, எப்படி தான் ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத பற்றி அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப எக்ஸ்டெண்டாக போகாது, ரொம்ப சிம்பிளான கான்செப்ட் தான். ஓகேவா, ரொம்ப சிம்பிளான கான்செப்ட் தான். அதை பார்த்தா இன்றைக்கி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ தினமும் நான் போஸ்ட் பண்ணுறேன் இந்த மாதிரி ஒவ்வொரு வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேர்ந்துருங்கிற சொல்லிக்கிறேன். ஓகேவா, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த எலக்ட்ரிக் வாட்டர் ஹீட்டர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வந்து நம்ம சுடுதண்ணி போட்டு குளிக்கிறதுக்காக மெயினாக யூஸ் பண்ணுறோம் வீடுகளில். இது இங்கே மட்டும் கிடையாது, நிறைய இடங்களில் வந்து ஹீட்டிங் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஒரு எலக்ட்ரிக் வாட்டர் ஹீட்டர் அப்படிங்கிறது வந்து மெயினாக பேஸ் பண்ணி ஒர்க் ஆகக்கூடிய லா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஜூல்ஸ் லா ஆஃப் ஹீட்டிங் அல்லது ஜூல்ஸ் ஹீட்டிங் லா அப்படின்னு சொல்லலாம். ஓகேவா, இந்த ஜூல்ஸ் ஹீட்டிங் லா பேஸ் பண்ணி இதோட மெயினாக நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் ஹீட்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா, ஜூல்ஸ் ஹீட்டிங்லானா என்னன்றது நான் ஃபர்ஸ்ட் சொல்கிறேன், அதுக்கப்புறம் வந்து எலக்ட்ரிக்கல் ஹீட்டிங்னா என்ன அப்படின்னு சொல்கிறேன். ஜூல்ஸ் ஹீட்டிங்லாம் வந்து என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா த அமௌண்ட் ஆஃப் ஹீட். ஓகேவா, ஹீட் எந்த அளவு ப்ரொடியூஸ் ஆகுதோ இஸ் டைரக்ட்லி ப்ரொபோர்ஷனல் டு த கரண்ட் ஸ்கொயர் ஆஃப் த கரண்ட் ஃப்ளோயிங் த்ரூ த கரஸ்பாண்டிங் சர்க்யூட். ஒரு சர்க்யூட்டில் அதாவது வந்து ஒரு லோடில் வந்து கரண்ட் ஃப்ளோ ஆகுது அப்படின்னு சொன்னால் அந்த கரண்ட்டோட ஸ்கொயர் வேல்யூ அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இஸ் டைரக்ட்லி ப்ரொபோர்ஷனல் டு த ஹீட் ப்ரொடியூஸ்ட். அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா அந்த கரண்ட் ஃப்ளோ ஆச்சு, அந்த கரண்ட் ஃப்ளோ ஆகிட்டு இருக்கு இல்லையா, அதோட ஸ்கொயருக்கு வந்து ஹீட் ப்ரொடியூஸ் ஆனது ப்ரொபோர்ஷனாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எவ்வளோ ஹீட் ப்ரொடியூஸ் வந்து ஆகுதோ அது வந்து ஸ்கொயர் ஆஃப் த கரண்ட்டுக்கு டிபெண்ட் பண்ணி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா the heat amount of heat produced is directly proportional to the electrical resistance of the corresponding load அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா, அதாவது வந்து இந்த முதல்ல நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கோங்க, எலக்ட்ரிக் ஹீட்டர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் த பெஸ்ட் எக்ஸாம்பிள் ஆஃப் ரெசிஸ்டிவ் லோட் அப்படின்னு சொல்லலாம். ஓகேவா, வீடுகளில் நாம் வந்து யூஸ் பண்ணுற அயன் பாக்ஸ் அப்படின்றது வந்து நம்ம ஒர்க்கிங் வந்து ஒரு வீட்டில் பார்த்துருந்தோம். அந்த அயன் பாக்ஸ் எப்படி நம்ம ரெசிஸ்டிவ் லோட் அப்படின்னு சொல்கிறோமோ அதே மாதிரி எலக்ட்ரிக் ஹீட்டர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா முழுக்க ஒரு ரெசிஸ்டிவ் லோடு தான். அதாவது வந்து இட் வில் கன்சியூம் பவர் அண்ட் இட் வில் லாஸ் சம் ஆஃப் த பவர். ஸோ ரியல் பவர் மட்டும்தான் இதில் இன்வால்வ் ஆகுமே தவிர ரியாக்டிவ் பவருக்கான எந்த ஒரு இடமே இதில் வந்து கிடையாது அப்படின்றது தான் ஒரு விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது. ஓகேவா, ஸோ நான் வந்து முதல்ல சொல்லிட்டேன் இது வந்து ரெசிஸ்டிவ் லோடு அப்படின்ற பட்சத்தில் ஸோ அமௌண்ட் ஆஃப் ஹீட் ப்ரொடியூஸ் இஸ் டைரக்ட்லி ப்ரொபோர்ஷனல் டு த எலக்ட்ரிக்கல் ரெசிஸ்டன்ஸ் ஆஃப் த லோட் அப்படின்றது. ஓகேவா, ஐ மீன் எலக்ட்ரிக் ரெசிஸ்டன்ஸ்னா ஐ மீன் அந்த அதில் உள்ள ஒரு சர்டன் ஹீட்டிங் எலமெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது நான் வந்து பின்னாடி சொல்கிறேன் அது என்ன ரெசிஸ்டன்ஸ் அப்படின்றது உங்களுக்கு புரியும். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் ஹீட்டிங் அப்படின்னா நமக்கு என்னன்னு தெரியும். எலக்ட்ரிக் ஹீட்டிங் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த டெக்னிக்கலாக நீங்கள் இந்த பேர் போய் நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து நிறைய இண்டஸ்ட்ரீஸ் நிறைய ஃபேக்ட்ரிஸில் பண்ணக்கூடிய பெரிய லெவலில் பண்ணக்கூடிய பிரின்சிபல்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து எக்ஸ்பிளனேஷன் உங்களுக்கு வரும். ஓகேவா, அது ஏன் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா மெயினாக எலக்ட்ரிக் ஹீட்டிங் அப்படிங்கிறது வந்து பேஸ்ட் ஆன் அந்த விஷயம் தான். பட் இந்த எலக்ட்ரிக் ஹீட்டர்லையும் பார்த்தீங்கன்னா வந்து அந்த பிரின்சிபல் தான் ஒர்க் ஆகுது. சிம்பிளான பிரின்சிபல் எலக்ட்ரிக்கல் எனர்ஜி இஸ் கன்வெர்டட் இன்டு த ஹீட் எனர்ஜி அப்படின்றது. எலக்ட்ரிக்கல் எனர்ஜி இஸ் கன்வெர்டட் இன்டு ஹீட் எனர்ஜி என்ன அர்த்தம், கரண்ட் ஃப்ளோ ஆகிட்டு இருக்கு, அந்த கரண்ட்னால ஒரு ஹீட் ப்ரொடியூஸ் ஆகும். அதை தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு எனர்ஜி எனர்ஜியாக மாறது பேர் தான் எலக்ட்ரிக் ஹீட்டிங் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம வந்து எலக்ட்ரோ மெக்கானிக்கல் எனர்ஜினா என்ன சொல்கிறோம், எலக்ட்ரிக்கல் எனர்ஜி இஸ் கன்வெர்டட் டு மெக்கானிக்கல் எனர்ஜி அப்படின்னு நம்ம மோட்டரில் சொல்லுவோம் இல்லையா, அதே மாதிரி இது எலக்ட்ரிக் ஹீட்டிங் அப்படின்றது பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் எனர்ஜி இஸ் கன்வெர்டட் டு ஹீட் எனர்ஜி அப்படின்றது. ஓகேவா, இதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா வந்து இதில் ஹீட்டிங் எலமெண்ட் மெயினாக வந்து எலக்ட்ரிக்கல் ரெசிஸ்டர் அப்படின்றது தான். ஓகேவா, அந்த ரெசிஸ்டர் வந்து எந்த அளவுக்கு வந்து ஹீட் ஆகுது அதை பொறுத்து வந்து என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு வந்து நம்ம வாட்டர் வந்து ஹீட் ஆகி நமக்கு வந்து சுடுதண்ணியாக கிடைக்குது. சரி, இது வந்து பேசிக்கலான விஷயம். ஓகேவா, இதெல்லாம் இருந்துட்டு போட்டோம். முதல்ல ஒரு எலக்ட்ரிக் ஹீட்டரில் வந்து என்னென்ன காம்போனன்ட்ஸ் இருக்கும், என்னென்ன மாதிரி ஒர்க் அப்படிங்கிறத சொல்லி முடிச்சிடறேன். ஸோ நீங்கள் இமேஜ் அப்படிங்கிறது பார்க்குறீங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா டிப் டியூப் அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்க. நம்பர் 1 அதாவது டிப் டியூப் அப்படின்றது பார்த்தீங்கன்னா வந்து ஃபர்ஸ்ட் வந்து இந்த டியூப் வழியாக நமக்கு வந்து கூல் வாட்டர் வந்து உள்ளே வர ஆரம்பிக்கும். ஓகேவா, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வந்து எலக்ட்ரிக் ஹீட்டிங் எலமெண்ட் அப்படின்னு போட்டிருப்பாங்க. ஸோ நம்பர் 1 நம்பர் 2 போட்டிருப்பாங்க இமேஜில். ஓகேவா, அந்த நம்பர் 2ல பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் ஹீட்டிங் எலமெண்ட் வேற இல்லை, அந்த ரெசிஸ்டன்ஸை தான் சொல்கிறாங்க. நீங்கள் வந்து எலக்ட்ரிக் ஹீட்டரை சுவிட்ச் ஆன் பண்ணோன்னே கரண்ட் வந்து அந்த ரெசிஸ்டன்ஸ் வழியாக ஃப்ளோ ஆக ஆரம்பிக்கும். ஓகேவா, ஃப்ளோ ஆக ஆரம்பிச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக என்னன்னு பார்த்தீங்கன்னா அதோட ஹீட் வந்து இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும். காரணம் என்னன்னா பெரிய லெவல் ஆஃப் கரண்ட் வந்து ஃப்ளோ ஆகிட்டு இருக்க காரணத்தினால. ஓகேவா, மூணாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹீட் அவுட் பைப் அப்படின்றது பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வாட்டர் வந்து ஹீட் ஆனதுக்கு அப்புறம் வந்து அதில் உள்ள டெம்பரேச்சர் அதிகமாக இருக்க காரணத்தினால பைப்பை வந்து அஃபெக்ட் பண்ணிடக்கூடாதுன்றதுக்காக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த டிப் டியூப் அதாவது வந்து அதை கம்பேர் பண்ணும்போது இந்த ஒரு ஹீட் அவுட் பைப் அப்படின்றது பார்த்தீங்கன்னா இதை விட ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் கன்ஸ்ட்ரக்ஷனில். ஓகேவா, ஏன்னா வந்து சுடுதண்ணியை அப்படியே வெளியில் எடுத்துகிட்டு வரணும், ஸோ அதை வந்து தாங்கணும் கரெக்டாக. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அதிலேருந்து பம்ப் பண்ணி மேலே நம்ம எடுத்துகிட்டு வரதுக்கு வந்து இந்த பைப்போட டிசைன் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சரிங்களா, நாலாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா தெர்மோஸ்டாட் அப்படின்றது. தெர்மோஸ்டாட் அப்படிங்கிறது நம்ம நிறைய இடத்துல சொல்லியாச்சு. தெர்மோஸ்டாட் நாட் டு மெயின்டைன் த டெம்பரேச்சர். ஒரு லெவலுக்கு வந்து டெம்பரேச்சர் மெயின்டைன் ஆச்சு, இந்த லெவலுக்கு வந்து உங்களுக்கு என்ன சொல்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து வாட்டர் வந்து ஹீட் ஆயிடுச்சு அப்படிங்கிறத உங்களுக்கு வந்து மென்ஷன் பண்ணி காட்டுறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த தெர்மோஸ்டாட் அப்படின்றது. அதுக்கு மேலே வந்து ஹீட் ஆகாது, அதுக்கு மேலே ஓவராக ஹீட் ஆயிடுச்சுன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து தண்ணி ரொம்ப ஹீட் ஆகிடும். ஸோ அது வந்து
தெர்மோஸ்டாட் வந்து அந்த ஒரு லைட்டு ஒரு பல்பு மாதிரி இருக்கும். அந்த பல்பு வந்து இந்த அயன் பாக்ஸில் பல்பு எரிஞ்சு கட் ஆகும் இல்லையா, அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த மாதிரி க்ளோ ஆகும் பல்ப் அப்படிங்கிறது. ஓகேவா, அதை பார்த்து நீங்கள் வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். அதாவது வந்து ஃபர்ஸ்ட் நீங்கள் சுவிட்ச் ஆன் பண்ணும்போது ரெட் லைட் எரியும், அதுக்கப்புறம் சூடானதுக்கப்புறம் க்ரீன் லைட் எரியும் நினைக்கிறேன். டிஃப்ரெண்ட் கலர் ஆஃப் லைட் இருக்குது. பட் நான் பார்த்ததில் ஒரு அப்சர்வேஷனுக்கு சொன்னேன். ஓகேவா, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வந்து வேற என்ன மாதிரி இருக்குது அப்படின்னா, அந்த அவுட்டர் சைட்லாம் பார்த்தீங்கன்னா 7 டோன் வந்து இன்சுலேஷன் பண்ணியிருப்பாங்க. இன்சுலேட்டர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வேற ஒன்றும் இல்லை, அது வந்து கண்டக்ட் பண்ணிடக்கூடாது. எதுக்கு சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நீங்கள் எலக்ட்ரிக் ஹீட்டருக்குள்ளே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் யூஸ் பண்ணியிருக்கீங்க. ஸோ ரெசிஸ்டன்ஸ் யூஸ் பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சம்வாட் கண்டக்ட் பண்ணுவது. என்னதான் ரெசிஸ்டிவ் ப்ராப்பர்ட்டி வந்து இருந்தாலும் அது பியூர்லி ஒரு ரெசிஸ்டர் எதுவுமே கிடையாது இந்த உலகத்தில். ஸோ கண்டக்டிவ் ப்ராப்பர்ட்டி இருக்க காரணத்தினால வாட்டரும் வந்து சம்வாட் கண்டக்டிவ் ஏஜென்ட் அப்படிங்கிற காரணத்தினால வெளியில் உள்ள அந்த ஒரு டேங்க் இருக்கும் இல்லையா அந்த ஹீட்டரில், அதுவும் வந்து கண்டக்ட் ஆகிடக்கூடாதுங்கிறதுக்காக அதை வந்து பயங்கரமாக வந்து இன்சுலேஷன் பண்ணி வச்சிருப்பாங்க. ஸோ இன்சுலேட்டர்னா என்ன அர்த்தம், இட் வில் நாட் எவர் கண்டக்ட் எலக்ட்ரிசிட்டி அப்படிங்கிறதுனால தான் அதை வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஓகேவா, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பவர் சப்ளை அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. ஸோ பவர் சப்ளை அப்படிங்கிறது சொல்லவே வேண்டாம். ஸோ நம்ம சுவிட்ச் ஆன் பண்ணி அதுக்கு வந்து ஒரு பவர் சப்ளை கொடுத்தா தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஒரு கரண்ட் வந்து பாஸ் ஆக நினைக்கும். ஸோ தட் வந்து நம்ம வந்து ரெசிஸ்டன்ஸ் வந்து ஹீட் பண்ணி அந்த வாட்டர் உள்ள இருக்கக்கூடிய வாட்டர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வந்து ஹீட் எனர்ஜி வந்து அந்த ரெசிஸ்டன்ஸ் வந்து லிபரேட் பண்ண உடனே என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படியே சூடாக ஆரம்பிக்கும். ஓகேவா, அந்த வாட்டர் உள்ள டெம்பரேச்சர் வந்து மெஷர் பண்ணி கரெக்டாக நமக்கு வந்து அவுட்புட்டில் சொல்கிறது வந்து இந்த தெர்மோஸ்டாட் அப்படின்றது. ஸோ அதை நம்ம வந்து அந்த கரெக்டாக ப்ராசஸ் பண்ணும்போது அந்த தெர்மோஸ்டாட் வந்து டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணுறதா அதோட ப்ராசஸ் அப்படிங்கிறது நடக்கு. ஓகேவா, இதான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இதில் உள்ள மெயின் பார்ட்ஸ் அண்ட் ஒர்க்கிங்கும் அப்படின்னா பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளான விஷயம் தான். சரிங்களா, அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா வந்து டெம்பரேச்சர் அண்ட் ப்ரெஷர் வேல்வ் இருக்குது, ட்ரெயின் வேல்வ் அப்படின்னு ஒன்று இருக்குது, ஆனோட் ராட் அப்படிங்கிறதுலாம் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ஹீட்டர்ஸ் இருக்குது, நிறைய ஹீட்டர்ஸ் இருக்குது. இப்படி ஒரு நான் சொன்ன ஹீட்டர் வந்து ஒரே ஒரு டைப் ஆஃப் ஹீட்டர் தான், இப்படி தான் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி அர்த்தம் கிடையாது. ஓகேவா, ஒரு கேஸ் டைப் ஹீட்டர் எடுத்துக்கோங்களேன். அது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உள்ள வந்து சர்டன் கெமிக்கல் கேஸ் வச்சுருப்பாங்க, அந்த கேஸை வச்சு வாட்டர் வந்து ஹீட் பண்ணுவாங்க. ஓகேவா, அது மாதிரி வந்து நிறைய டைப் ஆஃப் ஹீட்டர்ஸ் இந்த மாதிரி அவைலபிளாக இருக்குது. ஸோ நம்ம சிம்பிளாக நம்ம ஹோமுக்கு அப்ளை பண்ணுற ஒரு எலக்ட்ரிக் ஹீட்டரை பற்றி நான் எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு நினச்சேன். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் சொல்ல நினச்சேன். இது வந்து உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்குங்கிறத நினைக்கிறேன். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் தாட்ஸ், உங்கள் ஐடியாஸ், உங்கள் டவுட்ஸை வந்து கமெண்ட் செக்ஷன் லீவ் பண்ணிட்டே இருக்கான்னு ரிப்ளை பண்ணுவேன். ட்விட்டர், இன்ஸ்டாகிராமோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, போங்க ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ தட் தினம் நான் போஸ்ட் பண்ணுறேன் இந்த மாதிரி ஒரு வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேர்ந்துங்கிறத சொல்லிக்கிறேன். ஸோ see you guys in the next video. Until then, bye, cheers and thank you so much for watching.